Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இப்போ பாத்தீங்கன்னா ரீசெண்டா நான் புக் பண்ணியிருந்தேன் நூன் ஆப்ல. இப்போ எனக்கு டெலிவரி ஆயிருக்கு. இப்போ இதை அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம். பாத்தீங்கன்னா இது வெயிட்டே ஒண்ணுமே கிடையாது. ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கு. சோ இந்த மாதிரி பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. சோ பேக்கிங் நல்லா இருக்கு. இப்போ இதை கட் பண்ணி பார்க்கலாம். பாருங்களேன், ரொம்ப காம்பாக்டா இருக்கு. நல்லா பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. சேஃபா பேக் பண்றாங்க. இந்த பபிள் ராப் போட்டதுனால பாத்தீங்கன்னா நல்லா சேஃபா நமக்கு கையில கிடைச்சது. சோ இதுதான் அந்த ப்ராடக்ட். வெளியில பாக்குறப்பே நல்லா தான் இருக்கு. இது யூஸ் பண்ணி பாத்தீங்கன்னா எல்லா விதமான துணியும் தக்க முடியும்னு போட்டிருக்காங்க. காம்பாக்டா இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா நமக்கு ஈஸியா கேரி பண்ண முடியும் எங்கேயாவது வெளியில போறப்ப. இதுல ஸ்பீட் அட்ஜஸ்ட் பண்ண முடியும்னு போட்டிருக்காங்க. 2 விதமான ஸ்பீட் இருக்காமா. டபுள் ஸ்டிச்சும் விழும் சொல்லி போட்டிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஃப்ரீ அக்சசரிஸ் கூட கொடுத்திருக்காங்க பாருங்க. சோ ஒரு பெடல் இருக்கு, 4 பாபின் இருக்கு, ஒரு த்ரெட் அந்த கோக்கறதுக்கு அந்த ஒரு இது இருக்கு, நீடில் ஒன் எக்ஸ்ட்ராவா இருக்கு. சோ இது ஓபன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ரொம்ப காம்பாக்டா இருக்கு பாருங்களேன். வெளியில பார்த்த மாதிரியே இருக்கு உள்ளேயும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு புக்லெட் கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரீ அக்சசரிஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ பெடல் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா தர்மோகோல் வச்சு 2 பக்கமும் பேக் பண்ணி அனுப்புனதுனால சேஃபாக தான் இறங்கியிருக்கு. யூஸ் பண்ணி பார்க்குறப்ப தான் தெரியும் எப்படி யூஸ் பண்ண முடியுதுன்னு. ஸோ இது பாத்தீங்கன்னா இந்த பவருக்கு தனியா கொடுத்துருக்காங்க ஒரு கேபிள். ஸோ நம்ம இந்தியா மாடல் மாதிரி தாங்க இருக்கு. இது எந்த கேபிள் வருமோ நான் யோசிச்சுட்டு இருந்தேன். இது இந்தியன் மாடல் தான். ஸோ இங்க இந்த மாதிரி இருக்காது, கேபிள் வேற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும் இங்கெல்லாம். ஸோ இந்த மாதிரி வருமோன்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன், கிடையாது. ஸோ இது பாத்தீங்கன்னா நார்மல் நம்ம இந்தியன் மாடல் கேபிளா தான் இருக்கு. ஸோ ஒரு கையிலேயே பாத்தீங்கன்னா ஈஸியா எடுக்க முடியுது, அந்த அளவுக்கு காம்பாக்டா இருக்கு. ஸோ மேல பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் கவர் போட்டு தான் அனுப்பியிருக்காங்க சேஃபா. ஸோ பாருங்க, ப்ராடக்ட் சேம் ஒயிட் லாவெண்டர் கலர்ல தான் இருக்கு. ஸோ ஆல்ரெடி பாத்தீங்கன்னா துணி வச்சு தச்சு தான் அவங்க அனுப்பியிருக்காங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னாலே தெரியுது அவங்க டெஸ்ட் பண்ணியிருக்காங்க போல. ஸ்டிச்சஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு விழுந்திருக்கு பாருங்க.
ஸோ இந்த போர்ட்டபிள் சீவிங் மிஷின் அன்பாக்சிங் வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் நூன் ஆப்பில் இங்கே அபுதாபியில் வந்து வாங்கியிருக்கேன். புக் பண்ணி 4 நாளில் வந்துடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா 29 திராம் வந்து காஸ்ட்டு ப்ளஸ் 10 திராம் வந்து பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் காஸ்ட்டு. ஸோ டோட்டலாக 39 திராம்க்கு வாங்கியிருக்கேன். கிட்டத்தட்ட 800 ரூபாய் நம்ம ஊரில் கன்வெர்ட் பண்ணால். நம்ம ஊர்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் 1000 ரூபாய்க்குள்ளே வந்து கிடைக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே ரேஞ்சில் தான் கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட 40 திராம் 39 திராம்க்கு வந்து நான் என்னுடைய டெபிட் கார்டு யூஸ் பண்ணி நான் வாங்கியிருக்கேன். அப்படி நீங்கள் டெபிட் கார்டு யூஸ் பண்ணாமல் வாங்கினீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரிக்கு ஒரு 10 திராம் வந்து எக்ஸ்ட்ரா கட்டணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 49 திராம் வந்து ஆயிருக்கும். அப்போ நமக்கு வந்து வேஸ்ட் ஆகிடும். கிட்டத்தட்ட 1000 ரூபாய் வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இது வந்து 39 திராம் கிட்டத்தட்ட 800 ரூபாய்க்கு நான் வாங்கிட்டேன். ஸோ இதை வந்து டச் பார்க்கணும், அப்போ தான் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும். ஸோ அதையும் நான் காமிக்கிறேன். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பேட்டரி போட்டு யூஸ் பண்ணுற மாதிரியும் வருது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் எங்கேயாவது போகிறப்ப வந்து உங்களுக்கு பவர் கார்டு யூஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் 4 AA பேட்டரி வந்து நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் இதை வந்து தச்சிக்கலாம். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா கீழே பாட்டமில் வந்து கொடுத்துருக்காங்க அந்த ப்ரொவிஷனு. ஸோ அதையும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம எல்லாத்துக்கும் போடுவோம் பார்த்தீங்களா, டிவி ரிமோட்டுக்கு அந்த மாதிரி பேட்டரி போட்டாலே போதும். சின்ன சைஸ் கிடையாது, நார்மல் சைஸ் தான். ஸோ 4 பேட்டரி வந்து தேவைப்படுது. என்னை பொறுத்தவரையும் பேட்டரி விட பவர்ல யூஸ் பண்றது வந்து மேலும் தோணுது. ஏன்னா பேட்டரி வந்து சீக்கிரமா வந்து உங்களுக்கு வந்து வீணா போயிடும். ஸோ காசும் வேஸ்ட். இதுலயுமே ரீசார்ஜபிள் பேட்டரி இருந்துச்சுன்னா அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து பெனிஃபிட். இப்போ இதுல வந்து பாருங்களேன், இந்த இடத்துல வந்து த்ரெட் கட்டர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து சின்ன ஒரு பல்ப் மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்போ வந்து தைக்கிறப்ப உங்களுக்கு இந்த லைட் வந்து ஆன் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்னதாக இருக்கு. ஆன் பண்ணி பார்த்தா தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப காம்பேக்ட் ப்ராடக்ட்டு. பாபின்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களே த்ரெட்டு வந்து வைண்ட் பண்ணி தான் அனுப்பியிருக்காங்க. இப்போ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா 4 பாபின் இருக்கு. அதில் 2 எம்டியாக இருக்கு. இல்லை 3 எம்டியாக இருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் த்ரெட் வந்து வைண்ட் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அதே மாதிரி இந்த த்ரெட்டு கோக்கிறதுக்கு ஒரு எக்யூப்மெண்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு நீடலும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள ஒரு நீடல் இருக்கு இல்லையா, அந்த நீடல் போயிடுச்சுன்னா இது நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குள்ள ஒன்று இருக்கு, அங்கே கீழே இருக்கு பாருங்க நீடல். ஸோ ஷார்ப்பாக இருக்கிறதுனால அந்த நீடலோட முனையை வந்து பேப்பர் போட்டு க்ளோஸ் பண்ணி அனுப்பியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேபிள் யூஸ் பண்ணி தான் நான் இது வந்து பவர் கொடுக்க போகிறேன். ஸோ வயர் வந்து லென்த் இந்த அளவுக்கு தான் இருக்கு பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவங்க செட்டப் எல்லாம் போட்டு தான் அனுப்பியிருக்காங்க. அதனால இந்த த்ரெட்டு தேர்ற வரும் பார்த்தீங்கன்னா நம்ம இதுலேயே வந்து தச்சிக்கலாம். இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு தலைவலியே ஆரம்பிக்கும். ஏன்னா இதுக்குள்ளே வந்து அந்த நூலெல்லாம் விடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக விடணும். ஸோ இப்போ வந்து செட்டப் வந்து கரெக்டாக இருக்குது, நம்ம டைரெக்டாக தச்சிக்கலாம். பட் ஆனால் ஒயிட் நூல் வச்சு தான் தைக்க முடியும். வேறு ஏதாவது நூல் வேணும்னா நம்ம மாற்றிக்கிற மாதிரி வரும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் ஃபுட் பெடலுக்கு மேலே இருக்குது, பவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது. 6 வோல்ட்டு 1000 mA போட்டிருக்காங்க பாருங்க. ஸோ பவருக்கு வந்து நான் ப்ளக் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு பெடலும் நம்ம வந்து ப்ளக் பண்ணிக்கலாம். ஸோ பெடலுக்குமே பார்த்தீங்கன்னா லென்த் இந்த அளவுக்கு இருக்கு. ஸோ பிளாஸ்டிக் தான், அந்த அளவுக்கு குவாலிட்டியா இல்லை. ஸோ இந்த மாதிரி இருக்கு பெடல். ஸோ இங்க சைட்ல வந்து பெடலுக்கு வந்து கொடுத்தாச்சு. இப்ப ஆன் பண்ணிட்டு இங்க ஆன் ஆஃப் ஸ்விட்ச் இருக்கு. சும்மா இங்க ஆன் பண்ணாலே பாத்தீங்கன்னா அது ஓடுது பாருங்க. பெடல் பண்ணாலும் ஓடும்னு நினைக்கிறேன். இப்ப வந்து பெடல் பண்றேன் பாருங்க, அது ரன் ஆகுது. இப்போ பாருங்க, நான் இந்த 2 ஸ்டிச் போட்டிருக்கேன். ஆல்ரெடி ஒரு ஸ்டிச் வந்து அவங்க பாதி போட்டிருந்தாங்க, மீதி தான் நான் போட்டேன். இப்போ இந்த சின்ன ஸ்டிச் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நான் போட்டது பெரிய ஸ்டிச்னு நினைக்கிறேன். இப்போ நான் புதுசாக போட்டது வந்து பெரிய ஸ்டிச். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா 2 பக்கமும் உங்களுக்கு நல்லா வந்து வந்திருக்கு, ஸ்டிச் நல்லா இருக்கு. ஸோ இது வந்து வாங்கினதுக்கு காரணமே
பேண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடியில் கிழிஞ்சு போகுது, ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிழிஞ்சு போகுது. இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம் வந்து தைக்கிறதுக்கு வந்து இங்கே டெய்லர் வந்து தேட முடியாது. அதனால் நானே தச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கியிருக்கேன். அந்த பர்பஸ் வந்து சால்வ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்டிச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்குது. பட் நம்ம யூஸ் பண்ணுற விதத்தில் யூஸ் பண்ணால் இது வந்து நிலைக்கும். ஸோ இது வந்து காஸ்ட் கம்மியான்றதுனால இது சர்வீஸ் பண்ணுறதுக்கெலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ அது மட்டும்தான் இதில் வந்து ட்ராபேக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த நூல் எல்லாம் மாற்றுறது, நூல் கோக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைவலியாக இருக்கும். மற்றபடி ஓகே தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் பேண்ட் கிழிஞ்சிருக்கு பாருங்க. இதை வந்து தச்சு பார்க்கலான்னு இருக்கேன். ஃபர்ஸ்ட் இந்த பிளாக் பேண்ட்டு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது இருக்கு, அதை வந்து எடுத்தா இங்கே பார்த்தீங்கன்னா கீழே வந்து தூக்குது பாருங்க. ஸோ இதுதான் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக. ஸோ லைட் வந்து இருக்கு இல்லையா, அதை வந்து ஆன் பண்ணி பார்க்கலான்னு இருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா லைட்டும் எரியுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பின்னாடியே வச்சு இப்போ இதை வந்து யூஸ் பண்ணி கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து தச்சு பார்க்க போறேன். ஸோ லைட் இருந்தால் இந்த ஆன் ஆஃப் வந்து லைட்டுக்கு மட்டும்தான் ஒர்க் ஆகுது. ஸோ லைட் வந்து ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற தகவல்கள் எளிதில் பெற நம்ம சேனல் கீழே இருக்க அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ என்னுடைய சேனலில் இருக்க அந்த வீடியோஸ் எல்லாமே நீங்கள் மறக்காம பாருங்க. பிளேலிஸ்ட் எல்லாம் நிறைய போட்டு வச்சிருக்கேன், அதையும் நீங்கள் மறக்காம பாருங்க. ஸோ கீப் வாட்சிங் மோர் வீடியோஸ். ஸோ see you with another interesting video and have a great day. Bye bye.